எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் மதுமிதா, டாக்டர் மதுஸ் ஹோமியோ கேர். என்னோடய கிளினிக் மதுரையில் சென்ட் ஜோசப் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் பழைய குயவர்பாளையம் ரோட்டில் இருக்குது. ஸோ நாட் ஒன்லி ஃபார் மதுரை பீப்புள், ஆன்லைன் கன்சல்டேஷன்ஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே எங்ககிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷனுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான மெடிசன்ஸ் கன்சல்டேஷனுக்கு அப்புறம் உங்கள் வீட்டுக்கே வந்து சேரும். ஸோ ஆஃப் லேட் இப்போ வந்துட்டு கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பித்ததால் நிறைய கோல்டு, காஃப், த்ரோட் பெயின் அண்ட் சைனஸ் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஹோமியோபதியில் பார்த்திங்கன்னா ஃபார் சைனோசைட்டிஸ் லைக் ரன்னிங் நோஸ், அடுக்கு தும்மல் அண்ட் டஸ்ட் அலர்ஜி அண்ட் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஸ்மெல், சென்ட் ஸ்மெல், இதெல்லாம் வந்துட்டு அலர்ஜி ஆகிட்டு அடுக்கு தும்மல் வர்றது அண்ட் நோஸ் பிளாக் ஆகுறது அண்டு எப்போ பார்த்தா மூக்கு ஒழுகிட்டுருக்கிறது, ஆர் திக் சளி இருக்கிறது அண்டு ஹெட்டேக், ரொம்ப தலை பாரமாக இருக்கிறது, தலை குளித்ததுக்கப்புறம் பாரமாக இருக்கிறது, இதெல்லாம் சைனஸோடைய சிம்டம்ஸ். ஸோ இந்த சைனோசைட்டிஸ்க்கு ஹோமியோபதியில் ரொம்ப அற்புதமான பெஸ்ட் மெடிசன்ஸ் இருக்குது. சைனஸ்னு நீங்கள் டயக்னோஸ் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு சர்ஜரி ஆப்ஷன் கிடையாது. பாலிப் இருந்தாலுமே வந்துட்டு ஹோமியோபதியில் அதை நல்லபடியாக கரைச்சிடலாம். அண்ட் சிம்டமேட்டிக்காக நீங்கள் ஹோமியோபதி மெடிசன்ஸ் சூஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அண்ட் இந்த எஸ்பெஷலி இந்த மழை பெய்ய ஆரம்பிச்சு இப்போ இனிமேல் வந்துட்டு கொஞ்சம் சம்மர் முடிஞ்சு கொஞ்சம் டே டைம்ஸ் ஹாட்டாக இருந்துட்டு ஈவினிங் கொஞ்சம் கோல்டாக இருக்கிற மழை பெய்கிற சீசன் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமே லைக் நிறைய பேத்துக்கு பார்த்திங்கன்னா த்ரோட் பெயின் வருது. அண்ட் ரொம்ப ஹீட்டாக காலையில் இருக்குன்ட்டு சுகர் கேன் ஜூஸ் வெளியில் வாங்கியோ இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு ஜூஸஸ் ஐஸ் போட்டது வெளியில் வாங்கி குடிக்கிறதால டக்குன்னு வர த்ரோட் பெயின், அதனால் வர்ற இருமல் அண்ட் சளி, ஃபீவர், பாடி பெயின் எல்லாத்துக்குமே ஹோமியோபதி மெடிசன்ஸ் நீங்கள் இனிஷியலாகவே எடுத்துக்க ஆரம்பிச்சிங்கன்னா எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் ரொம்ப நல்ல உங்களுக்கு அந்த ஹெல்த் வந்துட்டு ரீகெயின் ஆகும். அண்ட் அன்னெசரி யூஸ் ஆஃப் ஆன்டிபயோட்டிக்ஸ், காஃப் சிரப்ஸ் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிறதால ரொம்பவே உங்களுடைய இம்யூனிட்டி பவர் கம்மியாகும். அண்ட் நீங்கள் பவர்ஃபுல்லாக ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்க அடுத்து உங்களுக்கு ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் வரும்போது அந்த ஆன்டிபயோட்டிக் கேட்காது, அதை விட பவர்ஃபுல் ஆன்டிபயோட்டிக் தேவைப்படுற நிலைமை வரும். எஸ்பெஷலி ஸ்கூல் கோயிங் கிட்ஸ், காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு அன்னெசரியாக ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்காதீங்க, ஸ்டீராய்ட்ஸ் கொடுக்காதீங்க, பெயின் கில்லர்ஸ் யூஸ் பண்ணாதீங்க அண்ட் காஃப் சிரப்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. பிகாஸ் காஃப் சிரப் எல்லாம் தே வில் மேக் you feel very very drowsy. அடுத்த நாள் ஃபுல்லாக உங்களோட வேலை எதுவுமே செய்ய முடியாது, ஒரு விதமான ஒரு மயக்கத்திலேயே இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். ஸோ ஹோமியோபதி மெடிசன்ஸ் அட் த சேம் டைம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் சேஃபாக உங்களுடைய கோல்டு, காஃப், ஃபீவர், பாடி பெயின், சைனஸ் இஷ்யூஸ் என்னவாக இருந்தாலுமே ரொம்ப நல்லா க்யூர் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஆல்வேஸ் சூஸ் ஹோமியோபதி ஃபார் ஆல் அப்பர் அண்ட் லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ், ஆல்சோ ஃபார் ஆஸ்துமா, வீசிங் எல்லாத்துக்குமே கூட ஹோமியோபதியில் ரொம்ப பெஸ்ட் மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ குழந்தைங்க அப்படின்ட்டு வரும்போது இனிஷியலாகவே நீங்கள் ஹோமியோபதி மெடிசன்ஸ் அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அவங்களோட இம்யூனிட்டி பவர், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ஹோமியோபதி கொடுக்குற குழந்தைங்களுக்கும் மற்ற ட்ரீட்மெண்ட் கொடுக்குற குழந்தைங்களுக்கும் ஸ்கூலுக்கு போனீங்கன்னா நல்லாவே டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். அடிக்கடி ஃபீவர் வந்து லீவ் போடுறது அதெல்லாம் ஹோமியோபதி கிட்ஸ் செய்ய மாட்டாங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஹெல்த் நல்லா பூஸ்டடாக இருப்பாங்க. ஸோ சூஸ் ஹோமியோபதி, ஆல்வேஸ் பி ஹெல்தி அண்ட் ஹாப்பி. நன்றி.